வெல்கம் டு லேர்ன் நேச்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷனும் உங்களை நோக்கி வரும். அதனால சப்ஸ்கிரைப். அப்புறம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க என் பேர் தான் சிவனேசன். சரி வாங்க நம்ம வீடியோவை சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம லவ்வை பற்றி பார்த்துடலாம். தமிழில் காதல். சரி, இதை பற்றி பார்த்துடலாம். அப்புறமேட்டுக்கு ட்ரூ லவ்னா என்ன, அப்புறம் நீங்கள் யாராச்சும் ஒருத்தவங்க லவ் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே சயின்ஸ் என்ன, அதுலேருந்து ஒரு பாயிண்ட் தான் பார்க்க போகிறோம். அது தனியாக ஸ்பெசிஃபிக்காக வீடியோ மேக் பண்ணோம். ஆனால் இந்த வீடியோவில் அதை பற்றி பார்த்துடலாம். அப்புறமேட்டுக்கு முக்கியமான சயின்ஸ் ஆஃப் ஃபேக் லவ் அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதாவது 2-3 நாளாக ஒழுங்காக வீடியோ போடல, கான்ஸ்டண்ட்டாக எப்போதும் வீடியோ வந்துட்டுருக்கும். ஆனால் இப்போ கேப் விட்டு வருது. இனிமே கான்ஸ்டண்ட்டாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இதுமாரி கேப்லாம் இருக்காது. நிறைய கண்டென்ட் ஏற்கனவே எழுதி வச்சுட்டேன், நோட்லாம் போட்டு வச்சுட்டேன், டாப்பிக்லாம். உடனே அது எல்லாத்தையும் வீடியோவை மாற்றி போட வேண்டியது தான். சரி, வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ யாராச்சும் உங்கள்கிட்ட லவ்னா என்ன அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு கேட்டால் நீங்கள் 2 விதமாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் லவ்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அஃபெக்ஷன், ஒரு ஸ்ட்ராங்கான பாசம் 2 பேருக்கு நடுவில் உள்ளது. எப்படின்னா இது மதர் அண்டு சைல்டுக்குள்ளே உள்ள ஒரு ஸ்ட்ராங்கான பாண்டிங், ஒரு பாசம். அந்த கேட்டகரி லவ்வில் வந்துடும். அதேமாரி அட்ராக்ஷனால் வர லவ் ஒன்று இருக்குது, அதாவது செக்ஸுவல் டிசைர்ஸ். இந்த கேட்டகரிக்குள்ளே வரவங்க லவ்வர்ஸாக இருப்பாங்க, அது கப்புள்ஸாக இருப்பாங்க. இதுமாரி 2ஆக நீங்கள் டிஃபைன் பண்ணலாம். மதர் அண்ட் சைல்டு லவ்வாக ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி கப்புள்ஸோட லவ் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சரி, அடுத்தது இந்த லவ் என்னென்ன விஷயத்தெல்லாம் தனக்குள்ளே உள்ளடக்கி வச்சுருக்குன்னா, ஒரு பாசிட்டிவ் மென்டாலிட்டி, அப்புறமேட்டுக்கு ஒரு நிறைய குட் ஹேபிட்ஸ்லாம் உள்ளே அடக்குனது தான் இந்த லவ்வு. இந்த லவ்வை நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா, சும்மா மீட்டரெல்லாம் வச்சு மெஷர் பண்ண சொல்ல நான் ஒன்றும். எப்படி இதை மெஷர் பண்ணுவாங்கன்னா, நிறையா ஃபிலாசபர்லாம் ஒரு டீப்பஸ்ட்டு அஃபெக்ஷனில் ஆரம்பித்து சிம்பிளஸ்ட்டு ப்ளஷரில் முடியும். இதுமாரி தான் லவ்வை மெஷர் பண்ணுவாங்களாம். அப்புறமேட்டுக்கு லவ் ஒவ்வொருத்தவங்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு விதமும் வரும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு அம்மாவும் அப்புறம் ஒரு பிள்ளையோட லவ் ஒரு கப்புள்ஸோட லவ்கிட்ட மாற அடையும். அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதேமாரி ஒருத்தருக்கு சாப்பாடு மேலே லவ் இருந்துச்சுன்னா, இவங்க 2 பேர் லவ் வீட்டில் இவங்க 2 பேருக்குள்ளே இருக்க லவ்கிட்ட இந்த சாப்பாடு மேலே ஒருத்தருக்கு லவ் இருக்குல்ல, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் இருக்கும். பேசிக்காக லவ்வில் என்னென்ன இருக்குன்னா, அன்செல்ஃபிஷ்னஸ், அதான் சுயநலமே இருக்காது, அதிகமான பாசம் இருக்கும், அதிகமான அன்பு இருக்கும், அதிகமான புரிதல் இருக்கும் 2 பேருக்கும் நடுவில். இதுமாரி விஷயந்தான் லவ்வில் இருக்கும். அன்செல்ஃபிஷ்னஸ், முக்கியமாக சுயநலம் அற்றது தான் லவ். ஏன் நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ சுயநலம் என்ன, நமக்கு வேணும், நமக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த லவ் சுயநலம் அற்றது ஏன் சொல்கிறாங்கன்னா, சில நேரம் உங்களுக்கு ஒரு பிடிக்காத விஷயத்தை கூட அவங்களுக்காக செய்வீங்க. ஆனால் அதனால உங்களுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்காது. இருந்தாலும் அவங்களுக்காக அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுவீங்க, இல்லை அதுக்காக அந்த விஷயத்த பண்ணுவீங்க, உங்களுக்கு பிடிக்காடியும். அதனால தான் இது சுயநல அற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த லவ் டோட்டலி ஒரு ஆப்போசிட் தான். ஒரு எதுக்கிட்ட இந்த ஆப்போசிட்னா, ஈகோவு, அப்புறமேட்டுக்கு கோவம் கூட விட்டுருக்கேன். ஈகோ, அப்புறமேட்டுக்கு செல்ஃபிஷ்னஸ், அப்புறம் ஒப்சசிவ், பேராசை. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எதிரி தான் இந்த லவ். சரி, அந்த காலத்தில் வாழ்ந்திருந்த ஏன்ஷியன்ட் கிரீக் மக்களில் ஃபிலாசபர்ஸ், தத்துவ ஞானிகளில் லவ்வை 6 விதமாக பிரிச்சுருக்காங்க. என்னென்னா, ஃபேமிலியல் லவ், குடும்பங்குள்ளே உள்ள லவ், அதேமாரி ஃப்ரெண்ட்லி லவ், அப்புறமேட்டுக்கு ரொமான்டிக் லவ், செல்ஃப் லவ், கெஸ்ட் லவ், அப்புறம் டிவைன் லவ். இதுமாரி 6 விதமாக பிரித்து வச்சுருக்காங்க அந்த காலத்தில் வாழ்ந்திருந்த ஏன்ஷியன்ட் கிரீக் ஃபிலாசபர்லாம். அதை நான் பார்த்து தான் சொன்னேன், அதனால தான் கண் அங்கிட்டு போணுச்சு. அப்புறமேட்டுக்கு இப்போ டக்குன்னு ஒருத்தர் லவ்னு என்னப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் ஷார்ட்டாக கூட இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஒன் ஃபீலிங் ஃபார் அனதர். என்னடா அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தருக்காக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்குன்னு சும்மா அச்சச்சோ பாவம்ப்பா அதுமாரி ஃபீலிங் இல்லை, அவங்களுக்காக கேர் பண்ணுறது, அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறது, இதுமாரி உள்ள ஒரு ஃபீலிங். ஒருத்தர் இன்னொருத்தருக்காக ஃபீல் பண்ணுவாங்க, அதான் லவ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சும்மா அச்சச்சோ பாவம்ப்பா அதுமாரி இல்லை. சரி, இப்போ நம்ம சயின்ஸ் ஆஃப் ஃபேக் லவ் இதை பற்றி பார்த்தலாம். இதை பற்றி தனியாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணி நான் போட்டுடுறேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு 3 பாயிண்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு விஷயம் இப்போ 2 பேருக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா,
உங்கள் 2 பேருக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை எப்போவுமே நீங்கள் தான் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க சுத்தமாக அதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க, அதை பற்றி கேரே பண்ண மாட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் கேர் பண்ண மாட்டாங்க, அதேமாரி போனாலும் கேர் பண்ண மாட்டாங்க. அதனால் எப்போவுமே சண்டை போட்டால் நீங்கள் தான் போய் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. இது ஒரு சைன் ஆஃப் ஃபேக் லவ். அடுத்த விஷயம் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கட்டும், அப்படி இல்லாச்சும் ஒரு பிளானிங் பண்ணுறீங்க ஏதாச்சும் விஷயம் பண்ணுறதுக்காக, இதில் எதுக்குமே அவங்களோட ஒத்துழைப்பை தரமாட்டாங்க, சுத்தமாக கண்டுக்கவே மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் எல்லா பாரத்தையும் நீங்களே பண்ணுற மாதிரி இருக்கும், எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையும் நீங்களே பண்ணுவீங்க. அவங்க சுத்தமாக கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்களுக்கு வேறு வழியே இல்லை, உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏதோ இருக்கணும் அப்படின்னு இருக்கிறதுக்காக அப்படி இருப்பாங்க. அப்புறம் 3ஆவது சைன் ஒழுங்காக உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க. எப்படின்னா உங்களை அப்படியே அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒழுங்காக கம்யூனிகேட் பண்ண மாட்டாங்க. அதுக்குள்ளே ரீசனை மட்டும் சொல்லிட்டே இருப்பாங்க, ஏன் கம்யூனிகேட் பண்ண முடியல, இதுமாரி நிறையா ரீசனை சொல்லிகிட்டே இருப்பாங்க, சுத்தமாக கம்யூனிகேட்டே பண்ண மாட்டாங்க. அதான் விஷயம். அப்புறமேட்டுக்கு ட்ரூ லவ்னா என்ன? ட்ரூ லவ்னா ஒரு ஸ்ட்ராங்கான அஃபெக்ஷனு, எந்த இதாலையும் பிரிக்க முடியாது. இல்லை 3 விஷயம் அடங்கும் ட்ரூ லவ்வில். அன்பிரேக்கபிள், அது உடைக்கவே முடியாத ஒரு லவ் ட்ரூ லவ்வில் இருக்கும். அப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பாசம் இருக்கும். அப்புறம் விட்டு கொடுக்குற மனப்பான்மை இதுக்குள்ளே இருக்கும். இந்த ட்ரூ லவ்வில் நிறைய விஷயம் இருக்கும், எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ட்ரூ லவ்வில். அதான், வேறு எதுவுமே இல்லை. அப்புறமேட்டுக்கு நீங்கள் ஒருத்தரை லவ் பண்ணுறீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு சிம்டம்ஸ் தான், ஒரு சைனை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்களா, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நர்வஸாக இருப்பீங்களா. இப்போ நீங்கள் புதுசாக யாராச்சும் ஒருத்தவங்கள லவ் பண்ணிங்கன்னா அது ஏன்னா உங்களோட பிரெயின்லேருந்து நிறையா கெமிக்கல்ஸ்லாம் மாறும், அதனால உங்களுக்கு சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் நர்வஸாகவும் இருக்கும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவங்கள பற்றியே திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க, அதனால உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ணுறது அவங்க கூட, அதுமாரி ஸ்ட்ரெஸ்ஸும் உருவாகும், அதனால நீங்கள் நர்வஸாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தனியாக ஒரு ஸ்பெசிஃபிக் வீடியோ மேக் பண்ணி நான் போட்டுருக்கேன். எப்படின்னா, எதை பற்றி வீடியோனா, நீங்கள் லவ் பண்ணிங்கன்னா புதுசாக அதுக்குள்ளே சிம்டம்ஸ், அதை பற்றி தான் போடுறேன். கேட்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, வியர்டாகவும் இருக்குது. பரவாயில்ல, மேக் பண்ணி போட்டுருவோம், ஒன்றும் இல்லை. சரி, இப்போ கடந்த 2 டிக்கேடாக, அது 20 வருஷத்தில் லவ்வை பற்றி நிறைய விஷயம் ரிசர்ச்சர்ஸ் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னடா இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே மென்டல் ஸ்டேட்ஸ். நிறையா மூளையில் நம்ம பிரெயினில் நிறைய கெமிக்கல் மாற்றங்கள்லாம் மாறும். அப்புறம் ஃபிசியாலஜிக்கல் ஸ்டடீஸ், சைக்காலஜிஸ்ட், இவங்களுக்கெல்லாம் இந்த லவ்வை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிசர்ச்சும் பண்ணுவாங்க. அறிவியல் சார்ந்த விஷயந்தான் இதுவும். அவங்க நிறைய ரிசர்ச்லாம் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஃபஸ்ட் ஒரு விஷயம் சொன்னேன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த கிரீக் மக்கள்லாம் இந்த லவ், கிரீக் மக்கள் இல்லை, கிரீக் ஃபிலாசபர்லாம் இந்த லவ் 6 விதமாக பிரிச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒரு சர்க்கிள், ஒரு கலர் வீல்குள்ளே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தவங்க. அதேமாரி லவ் ட்ரையாங்கிள்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக 3 விஷயம் இருக்குமா நடுவில். அது என்னென்னா இன்டிமேசி, அப்புறமேட்டுக்கு பேஷன், கமிட்மெண்ட் அப்படின்னா அர்ப்பணிப்பு. இது என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரையாங்கிள் லவ் தியரி. இதில் தான் நான் இப்போ சொன்ன அந்த 3 விஷயத்தையும் அடக்கி வச்சுருப்பாங்க சென்டரில், அந்த ட்ரையாங்கிள் லவ் தியரியில். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கலர் வீல்னு ஒன்று சொல்லியிருப்பேன், அதுவும் ஒரு லவ் தியரி தான். இது ரெண்டுமே ஒரு லவ் தியரி. சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ரிசர்ச் தான் இது எல்லாமே, முடிஞ்சிருச்சு. சரி, இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வியர்டாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் விசித்திரமான வீடியோவாக இருந்திருக்கும். இதுமாரி விசித்திரமான வீடியோவும் நம்ம போடுவோம், அதனால் பிடிச்சிருந்தா பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஒரு சின்ன பாய் மேஜிக்ஸ். அப்புறம் யாரும் மறந்துடாதீங்க, என்ன தான் கவலை இருந்தாலும் அது தூக்கி போட்டு மிச்சிட்டு எப்போதுமே ஜாலியாக இருங்க, எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. ஒரு விஷயத்தை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான மக்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் நிறைய அவமானம், நிறையா லவ் பிரேக்கப்ஸ், இதுமாரி நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீரியஸ் எடுத்துக்காதீங்க, எல்லாத்தையும் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் இருந்தாலும் அதுமாரி ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க, இல்லை டெவலப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.